ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என் அறுசுவை சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் சில்லி இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. சில்லி இட்லி எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப கிறிஸ்பியான டேஸ்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 6 இட்லியை நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் மீதமான இட்லிலையும் செய்யலாம், இல்லை எல்லாருக்கும் செய்யணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி இட்லி தனியாக செஞ்சு அதுக்கப்புறமும் நம்ம செய்யலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நான் இந்த டிஷ்க்கு ஒரு குடமிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தில் ஃபஸ்ட்டு ஒரு 2 லேயர் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. மீதி இருக்கிறத ஃபைனாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு பெரிய வெங்காயம் 1 போதும், ஒரு குடமிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம எண்ணெயில் நான் இந்த இட்லியை பொரித்து எடுக்கணும். நல்லா டீப் ஃப்ரை கூட பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம இந்த இட்லி பீஸ் நம்ம ஃப்ரை பண்ணணும். எல்லா சைடும் நல்லா திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இல்லைனா ஒரு பக்கம் ப்ரௌன் ஆகிட்டு இன்னொரு பக்கம் ஒயிட்டாகவே இருக்கும். ஸோ எல்லா சைடும் நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனவுடனே நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இட்லி ஃப்ரை. ரொம்ப கிறிஸ்பியாக வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் கோல்டன் எல்லோ கலர் வந்தோடனே எடுத்துடலாம். அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். சில்லி இட்லிக்கு நல்லா கிறிஸ்பியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனவுடனே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி எல்லா இட்லியும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அதே பேனில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு குடமிளகாயும் வெங்காயத்தையும் சேர்த்து நம்ம லைட்டாக அதை வதக்கி எடுத்துக்க போகிறோம். ஸோ இதை ஃபைனலாக இதை ஆட் பண்ணுறதுக்காக நம்ம முன்னாடியே கொஞ்சம் ஆஃப் குக் ஆகிற மாதிரி நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் சில்லி இட்லிக்கு. ஸோ அது கூடவே ஆனியனும் போட்டு நான் நல்லா வதக்கிறேன். ஃபுல்லாக குக் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க, அப்புறம் நல்லா இருக்காது. ஒரு ஆஃப் குக் ஆனால் போதும். ஸோ இந்த மாதிரி லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ஒரு 5 பல் பூண்டும் ஃபைனாக நான் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இதை லைட்டாக வதக்கிட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம்னா 1 போதும். இதில் இந்த இஞ்சி பூண்டு வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். இது கூடவே மிளகாத்தூள், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போகணும். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா குக் ஆன உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாவும் வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு கோபி மஞ்சூரியன் மாதிரி வேணும், இட்லி மஞ்சூரியன் வேணும்னா நீங்கள் இதிலேயே லைட்டாக கார்ன்ஃப்ளவர் கரைச்ச மாவு கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் தண்ணியில் லைட்டாக கார்ன்ஃப்ளவர் போட்டு கரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நமக்கு ஒரு கிரேவி மாதிரி கிடைக்கும். அதை நம்ம இட்லி மஞ்சூரியன் மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம், சாஃப்டாக இருக்கும். ஸோ இது கூடவே நம்ம சாஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் சில்லி சாஸ், 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், 1/2 ஸ்பூன் சோயா சாஸ். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபைனலாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இட்லியை ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா கிறிஸ்பியான இட்லி, சில்லி இட்லி இப்போ ரெடியாக இருக்குது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இட்லி மஞ்சூரியன்னா இதிலேயே நம்ம கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் கரைச்சி ஊற்றின மாவை சேர்த்தா கிரேவி நல்லா கிடைக்கும். அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். மஞ்சூரியனும் நல்லாயிருக்கும். நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்.
இந்த டிஷ் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஈவினிங் ஸ்நாக் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.